Hi everyone, welcome to Talk and Mock channel. Target SBI Club Mains Complete Crash Course in Tamil. Okay, so wherever a time learning a current affairs, aptitude miscellaneous, English, reasoning, aptitude DI, ellam paathittu varinga. So 4 o'clock as usual we are watching English. So English through editorial is the topic. 1 minute, irunga light mattum potuttu varu. Okay, yeah. So, good evening Priya, good evening Govindaraj, Arun Kumar, good evening. Good evening. Yeah, good evening. Okay, so for more videos, you can take plus subscription on Unacademy, one of the largest online platform for any competitive examination. You have dedicated doubt clearing sessions, real-time interaction with teachers. You can download the videos and watch offline. So, you can all educators under one plan, you can get. And you can use Talk and Mock referral code for getting maximum discount. You can contact any one of us to get even further discount other than the one shown on the slide. Okay. So, inriki namba actually weekend last a irukkom Saturday. So, generally Saturday ve konjom kammiya dhaan irukkom nammalude crowd. So, inniki vandha na second editorial eduthiruken. This is not the first editorial. This is the second editorial because on the first editorial vandu complete it is about constitution kuda illa anti defection oda amendment complete judicial legal terms mattume deal pannirukanga so mathapadi endha idhuma so parties and anti defection okay so on the judicial sambandhamana vocabulary and other things irundadnala second article I have taken. So every day I think நீங்க எல்லாரும் ரெண்டு ஆர்டிகலும் படிச்சிட்டு இருக்கீங்க நான் தான் ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் மட்டும் பண்ணிட்டு இருக்கேன் so today I am just doing the second article okay arms and the women so probably you know I liked this article also so because I am one of a ரொம்ப strong feminist so அதனால எனக்கு அதனாலயும் இது கொஞ்சம் இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு இந்த news adnala and it is a welcoming encouraging tone la kuduthirundar editorial adnalayum idu enakku oru vela interesting a irundirukalam yes Nandini second editorial okay yeah arms and the women so appadina arms appadina weapon so weapon aayudhangalum pengalum appadina title kuduthirukkaru so actually enakku indha title romba pidichirundichu adhu dhaan naan sollanum okay so after a long battle women officers overcome the gender barrier in the Indian army idu naane solla venda unga ellarkume purinjirukum see Arun Kumar feminist nu na sollala so irundhalum or women ku or powers varumbodhu kandipaga unga ammaakume pathinga unga veetla poi kettu paarenga avanga unga amma akka ellarkume romba happy ah irukum ஓகே ஸோ ஒரு நீண்ட யுத்தத்துக்கு பிறகு பெண் ஆஃபீஸர்களும் இந்த பாலின தடையை மீறி இந்தியன் ஆர்மியில் இருக்காங்க பாலின தடையை கடந்திருக்காங்க ஓவர் காம் கடந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு A glass ceiling was shattered on Thursday. So a glass ceiling na oru kannadi thirai chukku nooraga norungiyathu shattered appadinal norungiyathu Thursday Nirmala Sitaraman ma'am was the former defense minister yes Praveena yeah see nariya ladies irukanga solla thagund alavukku irukanga adula onnum iduve illa So on Thursday when the Ministry of Defense issued a formal letter granting permanent commission inga vandu commission na command okay na inge potirken meaning an instruction command or role given to a person or group adha command appadina kattalai okay so vyalakkama Ministry of Defense vandu or formal letter adhaadu or government letter granting permission a permanent order to women officers in the Indian army is it clear nirandaramana positions களுக்கு இருக்கணும்ங்கற ஒரு கட்டளைய women officers க்கு Thursday கொடுத்தது ஒரு கண்ணாடி திரையை சுக்கு நூறாக்கியது the uphill battle
to break a gender stereotype. Stereotype அப்படினால் ஒரே மாதிரியான conventional, traditional. So ஒரே மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உடைத்தது இந்த கடினமான யுத்தம். And provide equal opportunities for women in the army had to be fought right to the highest level in the Supreme Court. அது இது ஏன் கடினமான யுத்தம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இது வந்து ஹையஸ்ட் லெவல்ல சுப்ரீம் கோர்ட்ல ஹையஸ்ட் லெவல்ல நம்ம இந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விமனுக்கு வாங்கி கொடுப்பதற்கு போராட வேண்டியதாக ஆகிவிட்டது. Even so, அதற்கு மேலும் the MOD's government sanction letter specifying grant of permanent to short service commission women officers in all the 10 streams in which they presently serve is a cause for celebration. அதற்கு மேலும் even so yes ஓகே அதற்கு மேலும் எது ரொம்ப ரொம்ப கொண்டாடப்பட வேண்டியது அப்படின்னு சொன்னா இந்த கவர்மெண்டோட சாங்ஷன் லெட்டர் இந்த ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் விமன் ஆஃபீஸர்ஸ் கேடர்ல இருக்கிறவங்க 10 ஸ்ட்ரீம்ல இருக்கிற எல்லா விமன் ஆஃபீஸர்ஸுக்கும் பர்மனண்டாக நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு நிரந்தர பணியை ஆக்க வேண்டும்ங்கிற அந்த சாங்ஷன் லெட்டர் கொண்டாடப்பட வேண்டியது. இஸ் இட் கிளியர்? ஸோ இது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஃபஸ்ட்டு இது ஒரு கண்ணாடி திரையை நொறுக்கியது தேர்ஸ்டே வியாழக்கிழமை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோடைய லெட்டர். அதற்கு மேலும் அந்த 10 ஸ்ட்ரீம்லையும் ஷார்ட் சர்வீஸ் கமிஷனில் இருக்க வேலை செய்யக்கூடிய 10 ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய எல்லா பணிகளையும் நிரந்தரமாக விமன் ஆஃபீஸர்ஸ்க்கு செய்ய வேண்டும்ங்கிறது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு எடுக்கிற எடுப்புலேயே அவர் வந்து ரொம்ப என்கரேஜிங் செலிப்ரேட்டிங் டோனில் அவர் பேசுகிறாரு எடிட்டர். It will go a long way in ending a prejudice associated with the army. Prejudice அப்படினால் it is bias, தவறான அபிப்பிராயம், ஒரு பட்சம், ஒரு தலைப்பட்சம் அப்படிங்கிறது தான் ப்ரெஜுடிஸ், பயாஸ். ஸோ ஒரு தலைப்பட்சமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு தவறான அபிப்பிராயம் ஆர்மியில் முடிவதற்கு இன்னும் நிறைய தூரம் இருக்கிறது. இது வந்து ஒரு ஸ்டார்டிங் தான், இன்னும் நிறைய தூரம் இருக்கிறது இந்த ஒரு தவறான அபிப்பிராயத்தை நம்ம முடிப்பதற்கு, இது ஆரம்பம் அப்படிங்கிறாரு. ட்ரூ, த ஃபைட் வாஸ் ஃபார் ஃப்ரம் ஈஸி. ஸோ ஈஸியிலிருந்து ரொம்ப தூரம், அவ்வளவு கடினமான ஒரு சண்டை போட்டு தான் இந்த ஒரு ஆர்டரை வாங்கியிருக்கோம். உண்மை. It was long and protracted. Protracted-னாலும் long, இழுத்தடிக்கப்பட்ட. As the government initially glossed over, அப்படிங்கிறது phrasal verb. So glossed over அப்படின்னா ignore, புறக்கணிப்பது. So 10 years ago, Delhi High Court கொடுத்த ஒரு இதை கவர்மெண்ட் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, புறக்கணித்து விட்ட விஷயத்தை எடுத்து அதை ஃபைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். லிட்டிகன்ஸ் ஃபேவர், அப்படின்னால் வழக்கு தொடுத்தவர்களின் சார்பாக வின் பண்ண அந்த டெல்லி ஹைகோர்ட்டோடைய ரூலிங் தீர்மானத்தை கவர்மெண்ட்டு ஆரம்பத்தில் அப்படி ஒதுக்கி தள்ளிட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ அது புறக்கணித்து அதனால் இது ஒரு நீண்ட இழுத்தடித்த ஒரு சண்டை போட்டு இந்த ஒரு ஆர்டரை இப்போ வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறாரு. தென் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜஸ்ட் வாட் த லிட்டிகன்ஸ் வேர் அப் அகேன்ஸ்ட் பிகேம் கிளியர் ஃப்ரம் த வியூஸ் ஆஃப் த கவர்மெண்ட். ஸோ கவர்மெண்ட் பார்வையில் இந்த வழக்கு தொடுத்தவர்கள் எதற்கு எதிராக போட்டாங்க அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் எடுக்கும் பொழுது தான் அது ரொம்ப கிளியராக ஆனது. A written note to the court pointed at physiological limitations of women officers. So government பார்வையில் இவங்க ஏன் இதை ஒதுக்கி தள்ளிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக ஒரு நோட்டில், எழுதப்பட்ட ஒரு நோட்டில் இவங்க சமர்ப்பித்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா physiological limitations, உடலியல் வரம்புகள்னால தான் விமன் ஆஃபீஸர்ஸை நம்ம ஆர்மியில் ரொம்ப எடுக்கலை.
saying that these were great challenges for women officers to meet the exigencies of service. Exigencies na demand, avasaram. அதாவது military armyல வேலை செய்யும் பொழுது அந்த உத்தரவுக்கு ஏற்ப அவங்க வேலை செய்யணும். அந்த உடனடி அந்த அவசரமான ஒரு சேவை செய்வதற்கு உண்டான உடலியல் anatomical limitations அவங்களுக்கு வரம்புகள் இருக்கிறதுனால் இதை வந்து அவங்க பெருசா எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடும் பொழுதுதான் இது வந்து ஒரு ரிட்டன் நோட்டா சமர்ப்பிச்சிருக்காங்க. எஸ் சங்கீதா, என்கரேஜிங் டோன், அனாலிட்டிக்கல் அண்ட் என்கரேஜிங் டோன். எஸ், ஓகே. ஸோ அந்த அப்போதான் சுப்ரீம் கோர்ட்ல தான் அதை வெளியே கவர்மெண்டோடைய உண்மையான வியூ வெளியே வந்தது. In February, Supreme Court read the government the Riot Act. So, February ல Supreme Court வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த Riot Act படிச்சு காமிச்சாங்க. Asking it to abide by its own policy on granting permanent commission to women in the SSC. So, அந்த Riot Actல இருக்கக்கூடிய பகுதிகளை சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு படிச்சு காமிச்சு நீங்களே ஃப்ரேம் பண்ண இந்த பாலிசியை நீங்களே பின்பற்ற வேண்டும். எப்படி என்றால், இந்த மாதிரி பெர்மனண்டான ஆர்டர்ஸ் வந்து விமனுக்கு கொடுக்க வேண்டும். அண்ட் கிவிங் தெம் கமாண்ட் போஸ்டிங்ஸ் இன் ஆல் சர்வீஸ் அதர் தேன் கம்பேட். ஸோ எல்லா போஸ்டிங்ஸும் விமன் ஆஃபீஸர்ஸ்க்கும் ஈக்குவலாக கொடுக்க வேண்டும். கம்பேட் அப்படின்னால் ஃபைட், பேட்டில் ஆர் வார். அந்த அதர் தேன் அப்படின்னால் அந்த வார் ஆர் சண்டை இடத்தை தவிர மற்ற எல்லா போஸ்டிங்ஸும் விமன் ஆஃபீஸர்ஸ்க்கும் நீங்கள் போஸ்டிங் போட வேண்டும். இது உங்களுடைய ரயட் ஆக்டில் நீங்கள் போட்ட அந்த கான்ஸ்டிடியூஷன்னு சுப்ரீம் கோர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு எடுத்து உரைக்க வேண்டியதாக போய்விட்டது. திஸ் மைசோஜினி, ஜின்னி என்றால் GYN, gynecologist. ஓகே, ஜின்னினாலே பெண். ஓகே, மைசோ அப்படின்னால் ஹேட்ரட், வெறுப்பவர்கள். ஸோ விமன், ஹேட்ரட் ஆஃப் விமன் வாஸ் கால்ட் அவுட் இன் எ 54 பேஜ் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு பெண் இனத்தை வெறுக்கும் ஒரு சிச்சுவேஷனை ஒரு 54 பேஜ் ஜட்ஜ்மெண்ட்டாக சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்து விட்டது. ஸோ இந்த மாதிரி ஹேட்ரட் அகெயின்ஸ்ட் பயாஸ்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட். த சுப்ரீம் கோர்ட் நோட்டட் தட், குட் ஈவினிங் நெல்லா. The Supreme Court noted that women officers of the Indian Army had brought laurels to the force. Laurels அப்படினால் நிறைய வெற்றி. ஓகே, ஸோ நிறைய வெற்றியை ஆர்மிக்கு கொடுத்துருக்காங்கங்கிறத வேரியஸ் கேசஸ் எடுத்து எந்தெந்த இடத்துலலாம் பெண் ஆஃபீஸர்ஸ்னால இந்தியன் ஆர்மி வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி கொடுத்தாங்க சுப்ரீம் கோர்ட். ஸோ ரொம்ப தீர்மா நல்ல விசாரித்து என்கொயரி நடத்தி எடுத்திருக்காங்க. ஓகே, சம்திங் ரிலேட்டிங் டு ஃபீமேல். எஸ், GYNE, கரெக்ட். உங்களை விடவா, ஓகே, சக்திக்கு சொல்கிறீங்களா? ஓகே சங்கீதா, த டைம் ஹேஸ் கம் for a realization that women officers in the army are not adjuncts to a male dominated establishment. So in or male dominated adhavadhu aan aadikam ulla or idathile பெண்கள் வந்து வெறும் ஒரு இணைப்பு மட்டும்தான் அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. த டைம் ஹேஸ் கம், நல்ல இப்போதான் டைம் வந்திருக்கு. ரியலி உணர வேண்டும், விமன் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆர்மியில் வெறும் இணைப்புக்காக இல்லை அப்படின்னு. ஏன்னா அது ஆணாதிக்கமான ஒரு இடம் அது. Whose present must be tolerated within narrow confines, it said. அதாவது அவங்க அந்த ஆஃபீஸ் போஸ்டிங்கில் இருக்கிறத இவங்க வெறும் டாலரேட் மட்டும் பொறுத்து கொள்கிறாங்க. ஒரு நேரோடு கன்ஃபைன்ஸ், ஒரு குறுகிய வட்டத்தில் வேற என்ன செய்வது, இவங்களை போஸ்டிங் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வெறுமை நீங்கள் வந்து பொறுத்து கொள்ளப்பட்டு பொறுத்து கொள்ள மட்டும் படாமல்
அவங்க வந்து வெறும் ஒரு இணைப்பு அப்படிங்கற இது மட்டும் எண்ணம் மட்டும் இல்லாமல் அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு சாதனை நிகழ்த்த கூடியவர்கள் அப்படிங்கற ஒரு உணர்தலை இந்த டைம்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டும் ஓகே யா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எடுத்து காட்டி இருக்காங்க எங்கெங்கெல்லாம் விமன் ஆஃபீஸர்ஸ் வந்து வெற்றி கொடுத்துருக்காங்க ஸோ அவங்க வெறும் இணைப்பு கிடையாது மேல் டாமினேட்டட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் அவங்கள நீங்கள் வெறும் குறுகிய இடத்துல பொறுத்து கொள்ள மட்டும் வேணும்னு அவசியம் இல்லை அவங்களால நிறைய சாதிக்க முடியும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க தி ஆர்மி இஸ் ஆஃபன் சீன் ஆஸ் த ப்ரிசர்வ் ஆஃப் மென் ஸோ ஆர்மி வந்து எப்போவுமே ஆண்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒன்று அப்படின்னே இதுவரையில் நினைக்கப்பட்டது பட் இனஃப் விமென் ஹாவ் ஃபாட் ஹீரோயிக் பேட்டில்ஸ் டு பஸ்ட் தட் மித் பஸ்ட் அப்படின்னால் உடைக்க ஸ்மாஷ் பிரேக் மித் அப்படின்னால் கட்டுக்கதை ஆர் ஃபால்ஸ் பிலீஃப் ஸோ இது வந்து ஆர்மிங்கிற இடம் வந்து ஆணுக்காக மட்டும் என்று நினைக்காமல் நிறைய பெண்கள் நிறைய ஹீரோயிக் டீட்ஸ் பண்ணியிருக்காங்க வீரதீர சாதனை நிகழ்ச்சி இருக்காங்க இந்த மாதிரியான ஃபால்ஸ் பிலீஃபை உடைப்பதற்கு ஃப்ரம் ராணி ஆஃப் ஜான்சி இன் த பாஸ்ட் டு ஸ்குவாட்ரன் லீடர் மின்டி அகர்வால் ஆஃப் த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஸோ அந்த காலத்தில் ராணி ஜான்சியிலிருந்து இப்பொழுதைய ப்ரெசன்ட் ஸ்குவாட்ரன் லீடர் மின்டி அகர்வால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு காமிச்சிருக்காரு ஹூ லாஸ்ட் இயர் அதாவது மின்டி அகர்வாலோட சாதனையை இங்கே காட்டுறாரு சென்ற வருடம் வாஸ் பார்ட் ஆஃப் தி டீம் தட் கைடட் விங் கமாண்டர் அபிநந்தன் வர்தமான் டியூரிங் தி பாலகோட் ஏர் ஸ்ட்ரைக் கேரிட் அவுட் பை த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஸோ சென்ற வருடம் நம்ம அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் பாலகோட்டில் நடத்தும் பொழுது அந்த வான்வழி தாக்குதலில் விங் கமாண்டர் அபிநந்தன் வர்தமானுக்கு கைடு பண்ணியது நம்மளுடைய ஸ்குவாட்ரன் லீடர் மின்டி அகர்வால் என்ற பெண் ஆஃபீஸர் ஸோ இந்த மாதிரி அவர் எடுத்துக்கோளெல்லாம் காமிச்சு இப்போ வந்து பெண்களை வெறும் ஆர்மியில் ஒரு இணைப்பு பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் ஒரு உணர்தல் தேவை அவர்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்க முடியும் அப்படிங்கிற உணர்தல் வருவதற்குண்டான நேரம் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு எக்ஸாஸ்டட் சொல்லலாமா எக்ஸாஸ்டட் இல்லை சங்கீதா எக்ஸாஸ்டிவ் ஐவிஇ போட்டுக்கோங்க ஓகே யா எஸ் நமக்கு தெரியாது திஸ் இஸ் வாட் ஆத்தர் இஸ் சேயிங் டு நோ அபவுட் தீஸ் அன்சங் ஹீரோஸ் ஆல்சோ எஸ் ஆனந்த் கரெக்ட் அன்சங் ஹீரோஸ் யா த ஐரனி இஸ் தட் ஸோ ஐரனி அப்படின்னா முரண் என்னன்னா 40,825 ஆஃபீஸர்ஸ் சர்விங் இன் த ஆர்மி எ மியர் 1,653 ஆர் விமன் நீங்கள்லாம் ஆப்டிடியூட்ல ரொம்ப ரொம்ப பெரிய கணக்கு புலிகள் ஸோ உங்களுக்கு நான் நினைக்கிறேன் இது நாட் ஈவன் 1% ஓகே ஸோ 1% கூட விமன் ஆஃபீஸர்ஸ் இல்லை 40,000-41,000 பேர் இருக்கிற இடத்துல ஜஸ்ட் 2,000 கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆஸ் த டாப் கோர்ட் நோட்டட் டாப் கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட் அதையும் அவங்க எடுத்துக்கோள் காமிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் தி ஓவரால் பர்சன்டேஜ் ஆஃப் விமன் அட் ஆல் லெவல்ஸ் ஆஃப் தி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் நீட்ஸ் டு பி இன்க்ரீஸ்ட் ஸோ ஓவரால் பர்சன்டேஜே இன்னும் நம்ம அதிகப்படுத்த வேண்டும் இப்போ இவர் கேட்டிருந்தார் நேற்று மிஸ்டர் ஸ்மார்ட் கேட்டிருந்தார் இதுலேருந்துன்னு ஸோ இப்போ பாருங்கள் நீட்ஸ் டு பி தி ஓவரால் பர்சன்டேஜ் இதுதான் நீங்கள் சப்ஜெக்டு இங்கே தான் வேர்ப் வருது இது சப்ஜெக்டு இது வேர்ப் ஓகே ஸோ ஆர்மியில் இருக்கக்கூடிய ஓவரால் பர்சன்டேஜ் ஆஃப் விமன் ஷுட் கம் அப் டு இன்னும் இன்க்ரீஸ் செய்ய வேண்டும் ஓகே டு அஷர் இன் த சேஞ்ச் அஷர் அப்படின்னா கைட் டு பிரிங் அபவுட் கொண்டு வருவதற்கு இந்த மாதிரியான ஒரு சேஞ்ச் கொண்டு வருவதற்கு என்ன சேஞ்ச் ரிக்ரெஸிவ் மைண்ட் செட் அதாவது பிற்போக்குவான ஒரு மைண்டை கைட் பண்ணி கொண்டு வருவதற்கு விச் எ லாட் மோர் மஸ்ட் பி டன் ஆன் ஜெண்டர் சென்சேஷன் இன்னும் நிறைய வந்து நம்ம பாலின இம்பேக்ட் நிறைய செய்ய வேண்டும்
या विच मिरर्स सोसाइटी, विच मिरर्स सोसाइटीना ஏனா சொசைட்டில அதுதான் பிரதிபலிக்கிறது. சோ நம்ம வந்து கொண்டு வர வேண்டும், கவர்மெண்ட் ஆர் சுப்ரீம் கோர்ட் நம்ம வந்து இந்த பிற்போக்கான ஒரு மனதை மாற்றுவதற்கு நாம வந்து நிறைய விஷயங்களை நம்ம இந்த ஜெண்டர் சென்சேஷன்ல கொண்டு வர வேண்டும், அப்பொழுதுதான் அது சொசைட்டில பிரதிபலிக்கும் அப்படினு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்காங்க. ஓகே யா எல்ஸ்வேர் சக்தி சொல்றார் வனிதா மனோ ஆப்டியா எஸ் அவங்க உடனே வனிதா வந்து போட்டாங்க யா எல்ஸ்வேர் இன் தி வேர்ல்ட் ஆப்டிடியூட் செய்யும் போது இங்கிலீஷ் போடுங்க, ரீசனிங் பண்ணும்போது இங்கிலீஷ் போடுங்க, இங்கிலீஷ் போடும்போது ரீசனிங் போடுங்க. ஸோ ஆல்வேஸ் ட்ரெயின் யுவர் பிரெயின் ஓவர் ஆல் எல்ஸ்வேர் இன் த வேர்ல்ட் வேர்ல்டோட அதர் பகுதி அதர் பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் எல்ஸ்வேர் இன் த வேர்ல்ட்னா அதர் பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்டில் இன் கண்ட்ரிஸ் சச் அஸ் தி யுனைடெட் நேஷன்ஸ் அண்ட் இஸ்ரேல் women are allowed in active combat angala vande women officers sunday la kuda eedupaduthapadranga here the supreme court had to forcefully nudge the government nudge vande ipo rendu naal munadi editorial la kuda paathom nudge appadinal push okay forceful la sollakoodiyadhu so government to make women's role in army more inclusive so innu women oda role vande army la include seivadharku inda oorla supreme court government thalla vendi irukirathu push panna vendi irukirathu ana matra pagudigal la pathinga women officers sunday la la kuda idupadutha padranga a gender barrier may have fallen ஒரு பாலின தடை வேணா உடைந்திருக்கலாம் இந்த may have பாத்துக்கோங்க உடைந்திருக்கலாம் but the war against inequity is far from over so இன்னும் வந்து நம்ம இந்த inequity இன்னும் வந்து இந்த ஜெண்டர்னால இருக்கக்கூடிய அநியாயங்கள் bias okay prejudice ஒரு தலைப்பட்சமாக இருக்கக்கூடிய இந்த இருப்பதற்குண்டான சண்டை இன்னும் முடியவில்லை இன்னும் நிறைய இடத்துல நம்ம சண்டை போட வேண்டி இருக்கு இது ஒரு ஆரம்பம் இந்த பாலின தடை ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்ரிஷியேட்டிவ் என்கரேஜிங் அனாலிட்டிக் எல்லாம் அனலைஸ் பண்ணி சீர்தூக்கி பார்த்து அப்ரிஷியேட்டிவ் என்கரேஜிங் நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு கடைசியாக எக்ஸ்பெக்டன்ட் ஆன்டிசிபேட்டிங்காக முடிச்சிருக்காரு ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு இடத்துல தடை விழுந்திருக்கலாம் தகர்ந்திருக்கலாம் ஆனால் அப்படின்னு முடிச்சிருக்காரு இஸ் இட் கிளியர் யா கடைசி வர தள்ளு தள்ளுதான் எஸ் இனிக்விட்டியும் பயாஸ்டும் சினானிம்ஸ் எஸ் மா இனிக்விட்டி இனிக்விட்டி பயாஸ்ட் பிரெஜுடிஸ் இதெல்லாம் சினானிம் யா மோட்டிவேஷனல் டோன் எஸ் நந்தினி ஓகே மோட்டிவேஷனல் டோன் ஓகே ஸோ இப்போ ஸ்டோரி மாதிரியா இருக்கு யா எல்லாமே ஆக்சுவலாக ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு யா was the first country yes maitri israel was the first country yes yeah okay so now vocabulary paarkalam overcome appadinal triumph vetri kol succeed in dealing with a problem kadandu oru vishayatha kadandu satya anticipating appadina expecting edirpaarkapatta yeah anticipating means எதிர்பார்க்கிற அதுதான் மீனிங் எக்ஸிஜென்சி அப்படின்னா அர்ஜென்ட் நீட் டிமாண்ட் ஷாட்டர் அப்படின்னா தூள் தூளாக்குவது ஸ்மாஷ் பிரேக் டிஸ்ட்ராய் டிமாலிஷ் அப்ஹெல் அப்படின்னா ஆர்டுவஸ் டிஃபிகல்ட் டாக்ஸிங் டிமாண்டிங் சி இங்கிலீஷ் இஸ் வெரி ஆர்டுவஸ் ரைட் English is very arduous. You need to make a uphill effort. Purinjitha, you need to make an uphill effort to clear English or to learn English. Okay. Sanction. Abdinal permission. Approval. Grant. Grant. Abdinal again awarding. Allocation. Kodupadu. Sanction. Grant. Ellame. கொடுப்பது ஸ்ட்ரீம் அப்படின்னால் பிரான்ச் ஃபீல்டு அந்த பிரான்ச்சு அந்த ஃபீல்டு அந்த ஸ்ட்ரீம் ட்ரேட்
prejudice அப்படினா discrimination, partiality, inequity. Okay, protracted அப்படினா prolonged, extended, lengthened. Gloss over, phrasal verb, it is ignore or cover up. Okay, yeah, now gonna be easy ma'am. Okay, so illa ena the uphill adu eppadi neenga use pannuvinga na indha maadhiri or rendu moonu sentence la neenga use pannitinga na ungalku adu nyabagam irukum. Yeah, was arduous before attending your classes. Was arduous use pannikonga, was uphill appdin use pannikonga. Okay, exclusive na adai thavira. Nandini, exclusive na meaning adai thavira, inclusive na adu utpada. Okay, yeah, so aarambichitaanga. Overcome, one is D, correct. Overcome na kadandu, difficulty kadappadu, succeed in dealing with. So you all should overcome the examination fear and clear your exams. Okay, exigency, Israel has less population. Yes, your family should send at least yes Sindhu, not only there, even Singapore, no, every family military education is compulsory. Okay, exigency, urgency. Then shatter, demolish, uphill, difficult, sanction, permission, grant, allocation, stream, track, prejudice, partiality. Protracted, extended, gloss over, ignore, conceal. அதுக்குள்ள பெண்ணு போயிடும் ஓடிடும். ஓகே, சோ எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப வெக்காபுலரி டேம் ஈஸி. Okay, yeah, okay, ellarume nalla pannitinga. Ipo adhe maadhiri oru pudhu vidhamana creative new pattern question oru anju kondu vandiruken. So idha namma solve pannuvom next week fulla. We will do spotting the errors and sentence improvement based on editorial. Is it clear? Editorial words liye vechittu நம்ம அந்த பேராகிராஃபே வச்சுட்டு எது சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட் எரர், அட்ஜெக்டிவ் எரர், அட்வெர்ப் எரர், கிராண்ட்டுக்கு பெர்மிஷன் வராது. கிராண்ட் பெர்மிஷன் இல்ல, யூ கிராண்ட் பெர்மிஷன் டு சம்படி. இஸ் இட் கிளியர்? சோ கிராண்ட் னா பெர்மிட், பெர்மிஷன் இஸ் எ நவுன். ஓகே, யூ அலோவ், கிராண்ட் னா அலோவ், ரெண்டும் ஒரு மாதிரி சினானிம் தான். ஓகே, யா ஹாய் இளவரசன், கம், யா இங்க பாருங்க. இது கொஞ்சம் கஷ்டம், ஐ வில் கிவ் யூ த மீனிங். ஓகே, டிஸ்பைட் இல்லை. ஓகே, டிஸ்பைட் இல்லை. ஓகே, ஐ வில் எக்ஸ்பிளைன். ஆல் ஆஃப் யூ ஆர் கிவிங் ஒன்லி இ. சி யார் கொடுத்துருக்காங்க? ஜோஷுவா ஹஸ் கிவன் சி. ஓகே, நோ டிஸ்பைட் இல்லை. See, despite I dislike sentimental. So despite, however, அப்படினால் but, ஆனால் அப்படின்னு வரும், or இருந்தும் அப்படிங்கிற மீனிங். I dislike sentimental films sometimes when I am not. In the sometimes கொடுக்க கூடாது, however despite அதுல வந்துடும். So sometimes வந்ததுனால இந்த however despite இங்கே வராது. Anand Tyson is right, Dinesh Karthi is right, it is B. Okay, B. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு வார்த்தையினால், இந்த சம்டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில உங்களுக்கு மீனிங்கே மாறிடுது. ப்ளீஸ் எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா as soon as the moment அப்படின்னா
அது இந்த அதை பார்த்த உடனே அப்படின்னு சொன்னா ஐ டிஸ்லைக் சென்டிமெண்டல். அப்போ சம்டைம்ஸ் திருப்பி நீங்க சொல்ல முடியாது, ரெண்டு கான்ட்ரடிக்ட். பார்த்த உடனே சம்டைம்ஸ் ரெண்டும் ஒரே சென்டென்ஸ்ல வராது. அதே மாதிரி இப்போ ஹவவர் டிஸ்பைட் ஐ டிஸ்லைக் சென்டிமெண்டல் ஃபில்ம்ஸ் ஐ கேன் கலப் அப்படியே வந்துடணும், இந்த சம்டைம்ஸ் வரக்கூடாது. இஸ் இட் கிளியர்? வென் ஐ எம் நாட் ஃபீலிங் வெரி எனர்ஜெட்டிக் ஐ கேன் கலப் அப்படியே வந்துடணும், இந்த சம்டைம்ஸ் வரக்கூடாது. ஹவவர் டிஸ்பைட்டோட இந்த சம்டைம்ஸ் வராது, ஏன்னா அதுலயே அந்த வார்த்தை பொதிஞ்சிருக்கு. எனக்கு பிடிக்காது ஆனாலும் நான் பார்ப்பேன். எப்போ எப்பவானும் தானே. ஸோ அப்போ இந்த சம்டைம்ஸ் நீங்க அங்க சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? ஹவவர் டெஸ்பைட் பட்டெல்லாம் சொல்லிட்டு சம்டைம்ஸும் அங்க வரக்கூடாது. அதனால பி மச் அஸ் ஐ, எத்தனைக்கு எத்தனை எனக்கு சென்டிமெண்டல் ஃபீல்ஸ் பிடிக்காதோ, எத்தனைக்கு எத்தனை மச் அஸ் எத்தனைக்கு எத்தனை எனக்கு பிடிக்காதோ, சில நேரங்கள்ல நான் பார்க்க வேண்டிய அது ஆகிவிட்டது. புரிஞ்சுதா? சோ மச் அஸ்ங்கிறது தான் அங்கே வரும். இததான் அங்க சூட்டபிள் ஸ்டார்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு கூட கொடுத்துருப்பாங்க. இஸ் இட் கிளியர்? ஓகே. ஆன் அண்ட் ப்ரோ ஆல்வேஸ் ராக்கிங். ஓகே, யா. Now second question paarenga. She is fed up with sharing a house with others. So fed up appadinal upset. Okay, not happy. So idu meaning purinjikonga, not happy. She is looking for her own flat. Ipa tamil la enna solvinga? Adanalae paakranga. Adanal. So appo moreover appadinal added. So idu varadhu. So however, ஆனால் வராது, இது எல்லாமே ஆனால். However, although, nevertheless, எல்லாமே ஆனால். So அதனால therefore, அதனால். Is it clear? So secondல எல்லாரும் rocking. Okay? So ஏதா first question கொஞ்சம் tough-ஆ போயிடுச்சு, second question meaning புரிஞ்சது இல்லையா? Yes. So இந்த மாதிரி அங்கேயும் மாத்தி மாத்தி தான் வரும். சில question ஈஸியா இருக்கும், சில question tough-ஆ இருக்கும். Okay? So meaning purinjittu ipdi da avanga vandu starters kekkalam illana they will ask you to make combined sentences ella indha idella da ipo new pattern la kekkranga more than spotting the errors but spotting the errors da ungalaoda base. Okay, next week adhu sentence improvement mari mari paarkalam. He is not leaving the company because he is not happy there. Avarku varuthathinal andha company vittu avar pogavillai. ஓகே, அவர் அந்த கம்பெனியை விட்டு ஏன் போறாருன்னா அவர் சந்தோஷமா இல்லைன்னு போகல, ஹி ஹஸ் என்ஜாய்ட். அப்ப இது ஆப்போசிட். ஆன் த கான்ட்ரரி அப்படின்னா ஆப்போசிட், மாறாக. ஹி ஹஸ் என்ஜாய்ட் ஒர்க்கிங் தேர், இதற்கு மாறுபட்டு. நாட் ஹாப்பி, ஓகே, மாறுபட்டு. ஹி ஹஸ் என்ஜாய்ட் ஒர்க்கிங் தேர் பட் ஹி ஹஸ் அதர் ரீசன்ஸ். நன்தலெஸ் இல்லை. Okay, nevertheless, nonetheless, nal aanalum. So, adhe however aanal. So, adhella eduthirunga. Aanal. Okay, as a result, varadhu. Ena avar enjoy pada, idhukku not happy ki enjoy opposite. So, on the contrary. Okay. இது கொஞ்சம் ரெண்டு மூணு வாட்டி படிச்சு படிச்சு பாருங்க. இப்ப நான் சொல்ற ஆன்சரை எடுத்துப்பீங்க, ஆனால் இது புரிவதற்கு நீங்க ரொம்ப நேரம் ரொம்ப திருப்பி திருப்பி படிக்கணும். இஸ் இட் கிளியர்? யா. ஆன் த கான்ட்ரரி, ஆன் த அதர் ஹேண்ட் வந்து, ஆன் த அதர் ஹேண்ட் அதற்கு பதிலாக. ஓகே, அதற்கு பதில், அதனால ஏ வராது. ஓகே, அதற்கு பதிலாக இன்னொரு பக்கம். ஓகே, அதனால கான்ட்ரரி இருக்கிறதுனால ஏன் வராது, அதுதான் இன்னும் ஆப்ட். அரவிந்த் அண்ட் பிரதீப். ஓகே, அது அந்த ஆன் த கான்ட்ரரி இல்லைன்னா அது வரலாம். ஓகே, தட் திஸ் டயட் அண்ட் எக்ஸசைஸ் பிளான் இஸ் டேஷ் காஸ்ட்லி டேஷ் பெயின்ஃபுல். ஸோ எனி ஒன் வித் எ லிட்டில் வில் பவர் can follow it with ease. இதுதாங்க little will power. Not only costly but also painful.
சோ அப்ப வராது இல்லையா சோ இது எடுத்துருங்க அது ரெண்டு அது காஸ்ட்லி பெயின்ஃபுல் அதனாலே எடுக்க முடியும்னு சொல்ல முடியாது ஆ ஈ தான் கரெக்ட் நிறைய பேர் ஈ சொல்லிருக்கீங்க கரெக்ட் சரி பாத்தீங்களா ஒரு 3rd ஆர் 4th தான் உங்களுக்கு அது புரியுது சோ அதனால தான் இந்த மாதிரி நியூ பேட்டர்ன்ஸையும் நீங்க அப்பப்போ பார்த்துட்டே இருக்கணும் இஸ் இட் கிளியர் சோ உங்களுக்கு ஆக்சுவலா தெரிஞ்ச ஆன்சர் தான் ஆனா அந்த பேட்டர்ன் மாறினவுனே அவங்க என்ன கேக்குறாங்கன்னு உங்களுக்கு புரியாது அதுலயே எக்ஸாம்ல நமக்கு டைம் வேற இல்லன உடனே இன்னும் நம்ம பதட்டம் ஆயிடுவோம் சோ இதெல்லாம் பிராக்டீஸ் பண்ணிட்டீங்கனா உங்களுக்கு அங்க ஈஸியா இருக்கும் ஓகே சோ நோ நெதர் காஸ்ட்லி நார் பெயின்ஃபுல் சோ எல்லாராலயும் எளிதாக செய்ய முடியும் அப்படினு சொல்லிருக்காங்க ஓகேவா இப்போ லாஸ்ட் क्वेश्चन பார்க்கலாம் அதோட பிரேக் சண்டே we have a break மண்டே ஐ will meet you for the editorial along with editorial based spotting the errors and sentence improvement is it clear yeah so the last question dash her illness leaving her very weak at times she tries to derive pleasure from life so அவங்களோட உடல் நிலை சரியா இல்லாததனால வீக்கா இருந்தாலும் அவங்க வந்து நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள் இருந்தாலும் கரெக்ட் ஆனந்த் ஏ இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி வருது இல்லையா யா பிரியா நிலா மினியா எல்லாரும் போட்டீங்க சோ அவங்களோட இந்த வேலையில அவங்களுக்கு நிறைய சிக்னஸ் அண்ட் வீக்கா இருந்தாலும் அவங்க வந்து லைஃப்ல இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்கறாங்க சோ டிஸ்பைட் பட் ஹவவர் வேரஸ் சித்ரா தேவி நான் வந்து மண்டே அதை நான் கொண்டு வரமா வேரஸ் அப்படினா அது எனக்கு எக்ஸாக்ட்டா தமிழ்ல எனக்கு வரல ஓகே தமிழ்ல எனக்கு எக்ஸாக்ட்டா தெரியல எனக்கு இங்கிலீஷ்ல தான் அது மீனிங் புரியுது வேரஸ்னா இல்ல எனக்கு தமிழ்ல வரல I'll bring that meaning on Monday along with the editorial is it clear சோ சித்ரா போட்டுக்கறேன் அப்பதான் நான் உங்களுக்கு நான் I'll work and bring okay எக்ஸாம்பிளோட I'll get you the meaning so we will meet on Monday although despite difference சிந்து டெஸ்பைட் வந்து சிம்பிள் சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் ஆல்தோ வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் அதுதான் டிஃப்ரென்ஸ் ஸோ இப்போ நீங்கள் வந்து அது கற்றுக்கணும் விட்டுருங்க ஓகே இந்த மாதிரி சென்டென்ஸில் நீங்கள் ஆல்தோ யூஸ் பண்ணணும் அதே சமயம் பிரவீனா போட்டாங்க வேரஸ் அப்படின்னால் அதே சமயம் சைமல்டேனியஸ்லி அதான் எனக்கு வேரஸ்னா சைமல்டேனியஸ்லி Give meaning for all option. Okay. See, whereas na simultaneously, adhe samayam. Okay. Neenga idha sonna da enak puriyum. Lakshmi, okay. You didn't understand all this. Okay. Although, appadinal, but, irundhalum. Okay. Aana, inge ye, although her illness varad appadina, idhu vandhu, this is a simple sentence. ஓகே காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸில் தான் ஆல் தவர் ரெண்டும் ஒரே மீனிங் தான் அதே மாதிரி ஹவவர் அதே தான் ஹவவர் வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸில் வரும் ஸோ இட் டிபெண்ட்ஸ் அப்போ அந்த கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கன்ஜங்ஷன்ஸ் என்னோட கன்ஜங்ஷன்ஸ் கிளாஸில் பாருங்களேன் நான் சொல்லியிருப்பேன் பிகினிங்கில் நான் கன்ஜங்ஷன் சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் பண்ணியிருப்பேன் பாருங்கள் அதில் நான் சொல்லியிருப்பேன் எந்தெந்த கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரியான சென்டென்ஸ்க்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு but however nevertheless same meaning da priya but as I told you and then the kind of sentence ketha madri conjunctions marum okay yeah instead of whereas adha na correct ah kondu varen okay instead of adarku badilaga instead of na adarku badilaga okay yeah So, from the next class, I'll bring the meaning for all the options. So, in the type alla konja vechukonga. Idu vandu adikadi kadikada indha creative pattern. Ippa enna neenga thirupi kettingana enakku idhukku enga vechirukana enakku computer la kuda enala search panna mudiyadhu. I am so poor in organizing files. Okay.
ஐ எம் வெரி குட் இன் ஆர்கனைசிங் மை டைம் பட் நாட் இன் மை ஃபைல்ஸ் பேப்பர் ஒர்க் எப்போவுமே தொலைச்சிட்டு புதுசு புதுசாக தான் எழுதிட்டுருப்பேன் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுட்டு எக்ஸாம்க்கு முன்னால் ஒரு வாட்டி ரிவிஷன் பாருங்கள் ஸோ அங்கே எந்த மாதிரி கேட்டாலும் இது கடைசியில் வந்து கன்ஜங்ஷன் ஆர் ப்ரிப்போசிஷன் இப்படி தான் வரும் இஸ் இட் கிளியர் Thank you all of you. I'll meet you on Monday 4 o'clock for the next editorial. Thank you all. Today's editorial was really nice. It was like a story, right? Bye.